Okay, thank you, President, and good evening to line members and XNORA members and doctors from outside world. Good evening once again. I'm happy to introduce my teacher in medical technology and industry, Professor J. Venkat, who has done graduation in radiography and radiotherapy in famous institute, Madras Medical College. He has 30 years experience in that medical technology, radiography and radiotherapy, and he undergone cancer therapy training at the Bernard Institute of Radiology and Oncology, and undergone training in cancer therapy, navigation technology for liver cancer in Switzerland. Also undergone training in cancer and breast cancer ablation at China. Presented many papers and posters in national and international conferences. Presently is a professor in radiography, Apollo Group, Chennai. Also a teaching faculty in Global Hospital, Chennai. And also an advisory, chairman and advisory committee for Society of Indian Radiographers for Tamil Nadu and Pondicherry, and received many awards like Lifetime Achievement Award by Society of Indian Radiographers. And he is also a best presenter in Cook Medical, USA. And is married to Miss Malini, and she is also a cancer mammography technician at Madras Medical Mission Hospital, Chennai, and has lovely two grown-up children, and son and daughter. And son is Mr. Sriram, and he is a 3D artist in a software company working in Bangalore. And daughter is Sridevi, and she is a software engineer at Hyderabad. Ladies and gentlemen, put your hands together, welcoming Professor J. Venkat to this lovely audience through Google Meet. Over to Professor J. Venkat on awareness on cancer and pediatric cancer. Over to you, Professor Venkat. Manakam. Thanks, Rajendran ji, for your wonderful introduction. Okay, let us open. Vanakkam, thanks to Rajendran ji for your wonderful introduction. Let us go to presentation directly. I may be having the presentation in English, but I try to explain in Tamil also, so that most of the audience can understand. Final goal is awareness. I want to create some awareness among you, what to do, when to do, where to do any actions on cancer and awareness. I'm opening my presentation. Can you see my presentation, or I want to see it? We can see your presentation. Only background we can see. No, I'll show you the actual screen also. Okay. Yes. Can I see your presentation? No. Okay. Very clear. I am Venkat. Actually, I am working in a field of radiography and radiotherapy. It is actually related to diagnosis as well as treatment. Mostly, at present days, I am working on liver cancer treatment around the country, as well as I am even working for Indonesia and Vietnam also.
where we are treating cancer immediately, instantly, within 30 minutes we can treat the liver cancer. Let us talk something related about little later. I'll go to my presentation now. So my presentation will be covering definition, what are the type of cancers, what is the cause of cancer, what will be the diagnosis of cancer, and what will be the stages, how to stage. Even you can understand, if you listen my presentation, even you can understand what will be the staging also, and then what will be the treatment for cancer, and how to prevent it, what do you mean by early detection, and then what is the early diagnosis, and screening test, what is the meaning of screening test, and childhood cancer. Finally, there will be a bunch of take-home message. What is cancer? First of all, we should know what is the meaning of cancer. Before that, namak theriyum nam body la irukadellam full of cells. These cells are growing always. Actually, you just see that we are having hand, ear lobes, everything. But andellam pathina and the over part la pathina cells are mute la poitinga venkat sir. Enna mute la poitinga mute la poitena oh yeah mute la poich shall I repeat it or how it is? Okay, this will be ideal. I think na rendiyum open panni vechikuren. This will be good to see that, so that I can mute le pona na kandupidichiruven. Okay, okay. So cancer endradhu enna na வீடியோவும் தெரியுது உங்களுக்கு. நினைக்க கேன்சர் என்னென்னா சாதாரண கையில் உடம்புல எல்லாருமே பார்த்தீங்கன்னா தெர் ஆர் லாட் ஆஃப் செல்ஸ். இந்த செல்ஸோட டெய்லி வேலையனா இட் வில் க்ரோ, புது செல்ஸ் வரும், பழைய செல்ஸ் எல்லாம் அழிஞ்சிட்டே போகும். இதுதான் நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஃபஸ்ட்டு ஸ்க்ரீனில் பாருங்கன்னா ஒரு செல் இருக்குது, ஒரு செல்லு ரெண்டாக பிரியுது, ரெண்டு நாலாக பிரியுது, இப்படி தான் பிரிஞ்சுக்கிட்டே போகும். ஸோ புது புது செல்ஸ் வரும், பழைய செல்ஸ்லாம் அழிஞ்சிட்டே போகணும், புது செல்ஸ் வரணும். அப்போ தான் கை கால் உடம்பெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக புது செல்ஸோடு இருக்கும். திஸ் வாட் நார்மல் ப்ராசஸ். பட் இன் கேன்சர் வாட் இஸ் ஹேப்பனிங் இன் கேன்சர், இன் செல்ல பார்த்தீங்கன்னா தெர் இஸ் எ டிஎன்ஏ மாலிக்யூல். டிஎன்ஏ என்ன பண்ணுதுன்னா தெர் இஸ் எ சம் சேஞ்சஸ். இந்த சேஞ்சஸ் வந்தோடனே செல்லுக்கு வந்து வர இன்ஃபர்மேஷன், இருக்கிற இன்ஃபர்மேஷன் சேஞ்ச் ஆகிடுது. அப்போ என்ன ஆகுது, ஒரு செல்லு ரெண்டாகுது, ரெண்டு நாலு நாலு எட்டு எட்டு பன்னெண்டு, அப்படியே ஒரே ஒரு ஒரு கன்ஃபியூஷன் லெவலில் இது மல்டிப்ளை ஆகிட்டே போகுது, ரொம்ப ஃபாஸ்ட்டாக மல்டிப்ளை ஆகுது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பழைய செல்லும் அழியறதில்லை. ஸோ இதனால் என்ன ஆகுதுன்னா ஒரு கட்டி மாதிரி ஃபார்ம் ஆகும். இந்த அன்கண்ட்ரோல்டு க்ரோத் தட் இஸ் கால்ட் கேன்சர். ஓகே, மோஸ்ட் ஆஃப் த டைம் பார்த்தீங்கன்னா எல்லா கேன்சர்லேயும் க்ரோத் இருக்கும், எக்ஸப்ட் பிளட் கேன்சர். பிளட் கேன்சரில் மட்டும் உங்களுக்கு வந்து க்ரோத் எதுவும் இருக்காது. கேன்சர்ஸ் பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாக எங்கே வேணாலும் கேன்சர் வரலாம். ஃபார் எக்ஸாம்பிள், தலையில் கேன்சர் வரலாம், பிரெயின்குள்ளே கேன்சர் வரலாம், போனில் கேன்சர் வரலாம், லங்கில், லேடிஸ் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்ட் கேன்சர் வெரி காமன், அப்புறம் யூட்ரஸ் கேன்சர் தட் இஸ் வெரி காமன். பாடியில் இருக்க எல்லா பார்ட்ஸ்லையும் கேன்சர் வரலாம். ரைட், காசஸ். காசஸ்னால் வாட் இஸ் த காஸ் ஆஃப் கேன்சர், கேன்சர் எதனால் வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா தெர் ஆர் லாட் ஆஃப் ரீசன்ஸ். ரைட், ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக். ஜெனட்டிக்காகவே எந்த ஒரு ரீசனுமே இல்லாமல் கேன்சர் வரலாம். ரைட், இது வந்து 4% தான் ஆக்சுவலாக பிரெஸ்ட் அண்ட் யூட்ரஸ் கேன்சர். 6% ஆஃப் கேன்சர் பார்த்தீங்கன்னா ஸ்டமக் கேன்சர். ஸ்டமக் கேன்சர் ஏன் வருதுன்னா நாட் எ ஹெல்த்தி ப்ராக்டிஸ் ஆஃப் ஃபுட். இந்த மைதா மைதாவில் இருக்கிற பரோட்டா சாப்பிட்றது, காரமாக நிறைய சாப்பிட்றது, இதனால் வந்து ஸ்டமக் மட்டும் இல்லை கோலன்லேயும் கேன்சர் வரும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 10% ஆஃப் கேன்சர் வந்து சர்விக்கல் கேன்சர். சர்விக்கல் கேன்சர்னா கர்ப்பப்பையில் பார்த்தீங்கன்னா சர்விக்ஸ்னு ஒன்று இருக்குது, ஒரு கழுத்து பகுதி, அந்த இடத்துல கேன்சர் வரலாம். இன்னும் நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க, இதுக்கு வேக்சினேஷனே இருக்குது. அந்த வேக்சினேஷன் பற்றி நான் அப்புறம் பேசுகிறேன். இந்த சர்விக்கல் கேன்சர் பார்த்தீங்கன்னா ஒரு 10% வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா யூட்ரஸ்,
லார்ஜ் இன்டெஸ்டைன் இந்த கேன்சர் கிட்னி கேன்சர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 15% ரைட். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அன்னோன் ரீசனில் ஒரு 25% ஆஃப் கேன்சர் பார்த்தீங்கன்னா ஐபால் போனு இதெல்லாம் வருது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பர்சன்டேஜ் தான். ஆனால் மேஜர் பர்சன்டேஜ் எதில் வருது பார்த்தீங்கன்னா 40% எதுலேருந்து வருதுன்னா லங் அண்ட் ஓரல் கேன்சர். ரீசன் வந்து ஷாக்கிங் டுபாக்கோ, டுபாக்கோ ஒன்லி, சிகரெட், பான் மசாலா, அந்த புகையில் இந்த பழக்கத்தால் மட்டும் 40% ஆஃப் கேன்சர் வருது. ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்கள், இந்த டுபோக்காலாம் நம்ம விட்டுட்டா, யூஸ் பண்ணுறது விட்டுட்டா 40% கேன்சரை வந்து நம்ம அவாய்ட் பண்ணலாம். ஓகே, காசஸ் வந்து நாட் ஓன்லி டிபெண்டிங் அப்பான் த ஹேபிட், நாட் ஓன்லி தட் அண்ட் ஜியாகிரஃபி ஆல்சோ பாசிபிள். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த நார்த்தன் ரீஜியனில், நார்த்தன் ரீஜியனில் பார்த்தீங்கன்னா இந்த உணவு குழாய் இருக்கு இல்லையா, அங்கே இருக்கிற கேன்சர்லாம் ரொம்ப அதிகம். ஏன் தெரியுங்களா, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உணவு குழாய் அப்புறம் லங் கேன்சர் வந்து ரொம்ப அதிகம். ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா வீட்லேயே போட்டு இந்த திங்ஸ் எல்லாம் போட்டு எரிப்பாங்க, கட்ட அடுப்பு இருக்கும், இந்த இதனால கூட கேன்சர் வரலாம், லங் கேன்சர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த நார்த் ஈஸ்ட் பெல்ட் பார்த்தீங்கன்னா இந்த கவுஹாத்தி அப்புறம் அஸ்ஸாம் இந்த ரீஜன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேன்சர் அதிகம். வெஸ்ட் பெங்காலுக்கு வருவோம். வெஸ்ட் பெங்காலில் பார்த்தீங்கன்னா, வெஸ்ட் பெங்கால் பக்கம் பார்த்தீங்கன்னா வாட்டர் பொல்யூஷன் அப்புறம் ஏர் பொல்யூஷன் ரொம்ப அதிகம், இதனால் கூட கேன்சர் வரலாம். ஓகே, நம்ம சவுத் சைடு வருவோம். சவுத் சைடில் வரும்போது பார்த்தீங்கன்னா சர்விக்கல் கேன்சர் ரொம்ப அதிகம். சர்விக்கல் கேன்சர் மெயின்லி அதான் கர்ப்பப்பை வாயில் வர கட்டி இருக்குது பார்த்தீங்களா, மெயின்லி பார்த்தீங்கன்னா ஹைஜின் இல்லாது அப்புறம் இன்ஃபெக்ஷன் இதனால் கூட கேன்சர் வரலாம். இந்த கோவா சைடு பார்த்தீங்கன்னா கூட, கோவாக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரீஜனில் பார்த்தீங்கன்னா நிறைய கேன்சர் வருது. என்மை கேன்சர்னா கோலன் கேன்சர். கோலன் கேன்சர் ஏன் வருதுன்னா ரெட் மீட் சாப்பிட்றதால, அதாவது பீஃபு மட்டன் இதெல்லாம் ரெட் மீட்டு, ஃபிஷ்ஷு சிக்கன் இதெல்லாம் ஒயிட் மீட். சிக்கன் ஃபிஷ் எல்லாம் நம்ம நிறைய சாப்பிட ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ஆனால் இந்த பீஃபு இந்த மட்டன்லாம் சாப்பிடும்போது இந்த ரெட் மீட்னால என்ன ஆகுதுன்னா ஈவன் கோலன் கேன்சர் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் மட்டன் சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் கோலன் கேன்சர் வரும்னு நான் சொல்ல மாட்டேன், ஓவரா ஃபுல்லாக அதே டெய்லி சாப்பிட்ருக்கவங்களுக்கு வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ரைட், அடுத்தது ஹெட் அண்ட் நெக் கேன்சர். ஹெட் அண்ட் நெக் கேன்சர் பார்த்திங்கன்னா தலை வாய் நெக்கு இல்லை கேன்சர் வருது. இது வந்து குஜராத் சைடில் ரொம்ப அதிகம், குஜராத் ராஜஸ்தான் சைடில். இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய புகையில் போடுவாங்க. நம்ம சென்னையெல்லாம் ஒன்றுமே கிடையாது, அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா 10க்கு 8 பேர் சிகரெட் யூஸ் பண்ணுறது, புகையில் போடுறது, பான் மசாலா போடுறது இதே தான் மேஜர். அதனால் பார்த்திங்கன்னா அங்கே வந்து அந்த கேன்சர் வந்து ரொம்ப அதிகம். கேஞ்சஸ் பெல்ட், அதாவது கங்கை பெல்ட் இருக்குது பார்த்தீங்களா, அங்கேயும் கூட நிறைய கேன்சர் வருது. எந்த மாதிரி கேன்சர் பார்த்தீங்கன்னா கால் பிளாடர் கேன்சர், ஹெட் அண்ட் நெக் கேன்சர். இதெல்லாம் ஏன் வருதுன்னா வாட்டரில் வந்து பொல்யூஷன் நிறைய இருக்கிறதால. நாட் ஓன்லி தட், அவங்க ஃபிஷ்ஷு நிறைய சாப்பிட்றாங்க. ஸோ ஃபிஷ்ஷு கூட எதுவுமே அளவுக்கு அதிகமான நஞ்சு தான், எதுவுமே ஃபிஷ்ஷு கூட ரொம்ப அதிகமாக சாப்பிட்டாலும் கேன்சர் வரதுக்கு சான்ஸ் இருக்கு. எதையுமே வந்து ஒரு லிமிட்டாக வச்சுக்கிட்டால் கேன்சரை நம்ம அவாய்ட் பண்ணலாம். ரைட், இப்போ வந்து கேன்சரை எப்படி கண்டுபிடிக்கலாம், கேன் டயக்னோசிஸ் ஆஃப் கேன்சர் எப்படி. முதல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் போனீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, ஸ்கேன் எடுத்துகிட்டு வா, பிளட் டெஸ்ட் எடுத்துகிட்டு வா அப்படி தான் பண்ணுவாங்க. ஆனால் பழைய டாக்டர்ஸ்லாம் பாருங்கள், உள்ளே வந்தோடனே டேபிளில் படுக்க வைப்பாங்க, படுக்க வச்சு ப்ரெஸ் பண்ணி பார்ப்பாங்க, வயிறை ப்ரெஸ் பண்ணி பார்ப்பாங்க, தொண்டை எப்படி இந்த இடத்துல ப்ரெஸ் பண்ணி பார்ப்பாங்க, நாக்கு நீட்டுன்னு. இதுக்கு பேர் ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன். இந்த ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன்லேயே பார்த்தீங்கன்னா கேன்சரை கண்டுபிடிச்சிடலாம். ஒன்று ஃபஸ்ட்டு ரியலி அது ஓரளவுக்கு கேன்சர் இருக்குன்னு கண்டுபிடிச்சு. நெக்ஸ்ட்டு பிளட் டெஸ்ட். பிளட் டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பிளட் டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த பிளட் கேன்சரு, இன்னும் லிவர் கேன்சரு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டியூமர் மார்க்கர்னு இப்போ நிறைய டெக்னாலஜி வந்துடுச்சு. லிவர் கேன்சர்லாம் பார்த்தீங்கன்னா பிளட் டெஸ்ட் பண்ணாவே லிவர் கேன்சர் இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிச்சிடலாம், டியூமர் மார்க்கர்னு ஒரு டெஸ்ட் இருக்கும் அது பண்ணிடலாம். ரைட், எக்ஸ்ரேஸ். எக்ஸ்ரேஸில் வந்து பார்த்தீங்கன்னா போன் கேன்சர், லங் கேன்சர் இதெல்லாம் சீக்கிரமாக கண்டுபிடிக்கலாம். நெக்ஸ்ட் லெவல் பார்த்தீங்கன்னா தான் ஸ்கேன். ஸோ இப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க, ஸ்கேன் வந்து 5வது ஸ்டெப்பில் தான் வருது. அதுக்கு முன்னாடியே நிறைய மெத்தட்ஸ் இருக்குது கேன்சர் கண்டுபிடிக்கிறது. ஸ்கேனில் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 ஸ்கேன் இருக்குது. ஈஸியான ஸ்கேன் எதுன்னு பார்த்தீங்கன்னா அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன். இந்த அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனில் வந்து உங்களுக்கு வந்து அழகாக கேன்சர் எங்கே இருக்குன்னு, எந்த பொசிஷன், எந்த சைஸ் எல்லாம் கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு மேலே போனால் கொஞ்சம் காசு இருந்ததுன்னா சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ ஸ்கேன், அப்புறம் போன் ஸ்கேன் எல்லாம் கண்டுபிடிக்கலாம். பெட் சிடின்னு ஒன்று இருக்குது. பெட் சிடி வந்து கேன்சருக்காகவே கண்டுபிடிச்ச ஒரு ஸ்கேன். அது எப்படின்னா ஒருத்தருக்கு லங் கேன்சர் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ரைட்டா, லங் கேன்சர் வந்துடுச்சு, அவரை ட்ரீட் பண்ணிட்டோம், ஆனால் அந்த பேஷண்ட்டுக்கு வந்து வேறு எங்கேயாவது ஸ்ப்ரெட் ஆகிருக்கா
அப்படின்னு பார்க்கணும்னா உடனே பெட் எடுப்பாங்க. பெட் ஸ்கேன் என்ன பண்ண தெரியுமா, ஃபுல் பாடியை ஸ்கேன் பண்ணிடும். ஒரு இடம் எல்லாமே ஸ்கேன் பண்ணிவிட்டு எங்கே போய் கேன்சர் வந்து டெபாசிட் ஆகிருக்கு, எங்கே ஸ்ப்ரெட் ஆகிருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். வெரி வெரி அட்வான்ஸ் டெக்னாலஜி வந்து பெட் ஸ்கேன் தான் நான் சொல்லுவேன். ஆனால் பெட் ஸ்கேன் எல்லாருக்கும் தேவையில்லை. யாருக்கு கேன்சர் வந்து அவங்களுக்கு யாருக்கு ஸ்ப்ரெட் ஆகிருக்குன்னு தோணுதோ அவங்களுக்கு மட்டும் பெட் ஸ்கேன் எடுத்தால் போதும். ஸ்டேஜஸ் ஆஃப் கேன்சர் இது ரொம்ப ரொம்ப நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எப்பவுமே போனீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, சார் எங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கேன்சர் வந்தது, லாஸ்ட் ஸ்டேஜ் சார், ஒன்றுமே பண்ண முடியல, இறந்துட்டாங்க அப்படின்னு. இந்த லாஸ்ட் ஸ்டேஜ்னா என்ன, ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்னா என்னன்னு உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு லங்கை எடுத்துக்குவோம். இந்த லங்கு இங்கே படம் தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த லங்கில் ஒரு சின்ன இடத்துல கேன்சர் இருந்துன்னு வச்சுக்கோங்க. ஒரு சின்ன இடத்துல கேன்சர்னால் அது வந்து ஸ்டேஜ் ஒன்று, ரைட்டா? அதே கேன்சர் இந்த லங்குக்குள்ளே ஃபுல்லாக பரவி நின்றுச்சுன்னா ஸ்டேஜ் டூ. ஸ்டேஜ் த்ரீ என்னென்ன தெரியுங்களா, லங்கு பக்கத்தில் ஏதாவது ஆர்கன் பரவிச்சுன்னா அது ஸ்டேஜ் த்ரீ. அது இல்லாமல் லங்குக்கு வந்த கேன்சர் பிரெயினுக்கோ இல்லை ஏதாவது ஒரு போனுக்கோ டிஸ்டன்ட் லெவலில் போய் டெபாசிட் ஆகிடுச்சு, ஸ்ப்ரெட் ஆச்சுன்னா அதுக்கு பேர் தான் ஸ்டேஜ் ஃபோர். நல்லா புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ஸ்டேஜ் ஒன்றுன்றது லங்குக்குள்ளே ஏதாவது ஒரு பாட்டுக்குள்ளே இருக்கிறது ஸ்டேஜ் ஒன். அந்தக்குள்ளே ஃபுல்லாக பரவிருந்தா ஸ்டேஜ் டூ. பக்கத்தில் இருக்கிற ஆர்கனுக்கு போனால் ஸ்டேஜ் த்ரீ. டிஸ்டன்ஸ் இருக்கிற ஆர்கனுக்கு போச்சுன்னா ஸ்டேஜ் ஃபோர். இப்போ கோலன் கேன்சர்னு வச்சுக்கோங்க. கோலன் கேன்சர் வந்து கோலனில் மட்டும்தான் வரும். கோலன்றது வந்து லார்ஜ் இன்டெஸ்டைன், அதாவது குடல், பெருங்குடல். பெருங்குடலில் வர கேன்சரை என்ன பண்ணுவாங்க, உடனே கட் பண்ணி எடுத்துருவாங்க. சர்ஜரி முடிஞ்சு போச்சு. சர்ஜரி முடிஞ்சிச்சுன்னா முடிஞ்சுது. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஆகும்னா, அந்த கேன்சர் வந்து பக்கத்தில் இருக்கிற இடத்துக்கு இல்லை பிளாடருக்கு பரவி இருக்கும். அப்படின்னு தான் ஸ்டேஜ் த்ரீ. அது இல்லாமல் அங்கே நேராக போயிட்டு லிவரில் போய் படிஞ்சுன்னு வச்சுக்கோங்க, லிவரில் போய் ஸ்ப்ரெட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுதான் ஸ்டேஜ். நாம நிறைய கேஸஸ் நாங்கள் பார்த்துருக்கோம். ட்ரீட்மெண்ட், ஒரு கேன்சர் வந்துச்சுன்னா என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல மெடிசன்ஸ் எல்லாம் வந்துச்சு, நல்ல ட்ரீட்மெண்ட் வந்துச்சு. கேன்சர் வந்துச்சுன்னா உடனே டிப்ரெஸ் ஆகி அப்படியே உட்காந்துக்கிறதுலாம் தேவையில்லை. முதல்ல அதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். கேன்சருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்ல மருந்து கிடைச்சி வந்துச்சு. ஏர்லியாக டிடெக்ட் பண்ணும்போது ஸ்டேஜ் ஒன்றுன்னு சொன்னேன் இல்லையா, ஸ்டேஜ் ஒன்று என்னென்னா லங்குக்குள்ளேயே சின்னதாக இருக்கிறது, நுரையீரலுக்குள்ளே சின்னதாக இருக்கும்போதே நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா சர்ஜரி பண்ணிட்டா கம்ப்ளீட் க்யூர், ரைட்டாக? ஒன்றுமே தேவையில்லை. நெக்ஸ்ட்டு வந்து ரேடியேஷன் தெரப்பி. ரேடியேஷன் தெரப்பியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப், மூணு டைப் இருக்குது. இப்போது ஃபோட்டான் தெரப்பின்னு கூட வந்துச்சு. காமா ரேஸ்ன்னு சொல்லுவாங்க. காமா ரேஸ் என்னென்னா இந்த ஐசோடோப், ஐசோடோப் மூலமா கொடுப்பாங்க. யூஸ்வலாக வந்து ஹாஸ்பிட்டலில் போனால் சொல்லுவாங்க கேன்சர் வந்துடுச்சிங்க, கரண்ட் வைக்க சொன்னாங்க அப்படின்னு. கரண்ட்டுன்னா மெயின் அது கரண்ட்டு கிடையாது, அது வந்து ரேடியேஷன் தெரப்பி. அது ஜென்ரலாக பொதுமக்களுக்கெல்லாம் புரியணுன்றதுக்காக கரண்ட் வைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து கேன்சர் தெரப்பி வந்து ரேடியேஷன் கொடுப்பாங்க. ஈவன் எக்ஸ்ரே கூட ரேடியேஷனாக கொடுப்பாங்க, ஹை பவர் எக்ஸ்ரேஸ் கொடுப்பாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அப்போலோ வந்து ப்ரோட்டான் தெரப்பின்னு ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க, அது வந்து ப்ராஸ்டேட் கேன்சருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே, ட்ரீட்மெண்ட். இப்போ நம்ம என்ன நினைச்சு காசு கண்டுபிடிச்சிட்டு, காசு நம்ம படிச்சிட்டோம். அடுத்தது டயக்னோசிஸும் பார்த்துட்டோம், அடுத்தது ட்ரீட்மெண்ட்டை பார்த்துட்டோம். சரி, இப்போ இல்லை வராமல் எப்படி தடுக்கலாம், ப்ரிவென்ஷன். ப்ரிவென்ஷனில் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப சிம்பிளான டெக்னிக் சொல்லித்தரேன். இந்த ப்ரிவென்ஷனை நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட இல்லை உங்கள் கிளப்பில் ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா போதும், நிறைய டைப் ஆஃப் கேன்சரை வந்து நம்ம குறைக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், லங் கேன்சர், ஸ்டாப் ஸ்மோக்கிங். ஸ்மோக்கிங்கை ஸ்டாப் பண்ணாலும், ஸ்மோக் பண்ணுறவங்க கூட இல்லாமல் இருந்தாலுமே போதும். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு லேடி வந்து லங் கேன்சர் வந்துச்சு. அவங்க வந்து ஸ்மோக்கிங்கே பண்ண மாட்டாங்க. அப்புறம் என்னென்னு பார்த்தா அவங்க வீட்டுக்கார் வந்து ஸ்மோக் பண்ணுவாராம். அவர் ஈவன் ஹோட்டல் வீட்டு ரூம்லேயே கூட ஸ்மோக் பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. அதனால் என்ன ஆயிடுச்சு, அவங்க ஒய்ஃப்க்கு வந்துடுச்சு, ரைட்டா? ஸோ வீட்டில் இருக்கவங்களையும் ஸ்மோக் பண்ண வேணான்னு சொல்லுங்கள். ப்ரெஸ்ட் கேன்சர் பார்த்தீங்கன்னா மெயின்லி ப்ரெஸ்ட் ஃபீடிங், அதாவது குழந்தை பிறந்தவொடனே பால் கொடுக்க சொல்லணும். ஈவன் 6 மாதம் 1 வருஷம் கூட பால் கொடுக்க சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய பேர் பால் கொடுக்குறத வந்து தாய்மார்கள் நிறுத்துறாங்க. அதனால் கூட உங்களுக்கு வந்து ப்ரெஸ்ட் கேன்சர் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்கு ப்ரெஸ்ட் ஃபீடிங் வந்து ரொம்ப முக்கியம். ஸ்டமக் அண்ட் இன்டஸ்டைன் கேன்சர், இந்த கேன்சர் பார்த்திங்கன்னா மெயின்லி வந்து ஸ்பைசி ஃபுட்டு சாப்பிட்றது, ஜங்க் ஃபுட் நிறைய சாப்பிட்றது,
மைதா பரோட்டாவை நிறைய சாப்பிடுது. பரோட்டா மாதிரி கொடுமையான கொடுமையான ஃபுட்டு எதுவுமே கிடையாது. அதில் வந்து சத்தும் ஒன்றும் கிடையாது. ஆனால் அதனால் வந்து சுகர் வருது, கேன்சர் வருது. அதுக்காக நான் பரோட்டா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லதில்லை. வாரத்துக்கு ஒரு நாளோ ரெண்டு வாரத்துக்கு ஒரு நாளோ சாப்பிடுங்க. டெய்லி உட்காந்து ஈவினிங்கில் ஒரு நாலஞ்சு பரோட்டா சாப்பிட்டு உடம்பை ஏற்றுறது, இது வந்து ஸ்டமக் கேன்சருக்கும் குடல் கேன்சருக்கும் கட்டாயம் சான்சஸ் இருக்குது, ரைட்? அப்புறம் ஹெல்த்தி டயட். ஹெல்த்தி டயட்டில் பார்த்தீங்கன்னா ஹெல்த்தி டயட் கூட ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. நல்ல சாப்பாடை சாப்பிட்றது, கலர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. சாப்பாடு கலர்ஃபுல்லாக என்ன கலரு சாப்பாட்டில் வந்து நாலஞ்சு கலர் போடுறதா? அப்படி கிடையாது. சாப்பாட்டில் பார்த்திங்கன்னா வெள்ளை கொஞ்சம் சாதம், பச்சை காய்கறி, கலர்ஃபுல்லாக இருக்கிற தக்காளி, அந்த மாதிரி பீட்ரூட், அந்த மாதிரி கலர் கலராக இருக்கிற ஃபுட்டை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னாவே வெஜிடேபிள்ஸில் உங்கள் பாடி வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அடுத்தது லிவர் கேன்சர் அண்ட் ஸ்டமக் கேன்சர். இதில் பார்த்திங்கன்னா ஆல்கஹால். ஆல்கஹால் பார்த்திங்கன்னா நிறைய பேர் நினச்சிருக்காங்க ஆல்கஹாலால் ஒன்றும் இல்லை, லிவர் ப்ராப்ளம் ஆகும், அதுக்கப்புறம் ரத்த வாந்தி வரும், அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தா சரியாயிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேர் நிறைய தண்ணி அடிப்பாங்க, அடித்தோன்னா உங்களுக்கு என்ன ஆச்சு, கொஞ்ச நாளில் லிவர் சுருங்கிடுச்சு. லிவர் சுருங்கிச்சுன்னா அதுக்கு பேர் வந்து சிரோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. கொஞ்ச நாள் லிவர் சுருங்கினோடனே அதுக்குள்ளே லிவர் கேன்சர் வந்துடுச்சு. லிவர் கேன்சர் வந்துட்டு ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. ரெண்டு பேருமே இறந்த ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆல்கஹால், லிவர் ப்ராப்ளம், லிவரால் கேன்சர், அல்ல இறந்துட்டு. இது ரொம்ப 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 பெத்தட்டிக் சுச்சுவேஷன். அதனால் ஆல்கஹாலை எந்த அளவுக்கு நீங்கள் குறைச்சிக்கணும், ரைட்? லிவர் கேன்சருக்கு பார்த்தீங்கன்னா ஈவன் வேக்சினேஷன் கூட இருக்குது. வேக்சினேஷன் பண்ணால் கூட லிவர் கேன்சர் வரதை தடுக்கலாம். ஓகே, ஹெப்பாட்டிட்டிஸ் பின்னு ஒன்று இன்ஜெக்ஷன் இருக்குது, அது போட்டால் கூட தடுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஸ்கின் கேன்சர். ஸ்கின் கேன்சர் வந்து மேஜராக பார்த்தீங்கன்னா நிறைய சன்லைட்டில் இருக்கிறவங்களுக்கு ஸ்கின் கேன்சர் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்க்ரீனிங் ப்ரோக்ராம். ஸ்க்ரீனிங் ப்ரோக்ராம்னா என்னென்னா சும்மாவே போய் எக்ஸ்ரே எடுத்துக்கிறது, ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்துக்கிறது, இயர்லி ஒன்ஸ் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இயர்லியாக டிடெக்ட் ஆகும். இதுக்கு பேர் ஸ்க்ரீனிங் சொல்லுவாங்க. நார்மலாக இருக்கிற பேஷண்ட்டுக்கு டெஸ்ட் பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணும்போது இயர்லியாக டிடெக்ட் பண்ணால், அதாவது ஸ்டேஜ் ஒன்னு சொன்னேன் இல்லையா, ஸ்டேஜ் ஒனில் டிடெக்ட் பண்ணால் உங்களுக்கு வந்து கேன்சர் இஸ் க்யூரபிள். சரி, இயர்லியாக டிடெக்ட் பண்ணுறதால என்ன அட்வான்டேஜ், இதுதான் என்னோடய இந்த ஸ்லைடு. பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் ஒன்று டூ இந்த லெவலில் கண்டுபிடிச்சா சக்ஸஸ் ரேட் பார்த்தீங்கன்னா, சர்வைவல் ரேட் பார்த்தீங்கன்னா 81%. 100 பேர் இருக்காங்கன்னா அவங்க வந்து ஸ்டேஜ் ஒன் ஸ்டேஜ் டூவிலே கண்டுபிடிச்சிட்டா 80 பேரை ஈஸியாக காப்பாற்றலாம், சரியா? ஆனால் ஸ்டேஜ் த்ரீயோ இல்லை ஸ்டேஜ் ஃபோரோ இருந்ததுன்னா அவங்கள காப்பாற்றல பார்த்தீங்கன்னா ஒரு 26% தான் சான்சஸ் இருக்கும். ஏழையை எப்படி கண்டுபிடிக்கிறது? தெர் ஆர் சம் சயின்ஸ். நமக்கு கேன்சர் வரப்போகிறதுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு தெர் ஆர் 8 சயின்ஸ். இந்த 8 சிக்னலை வச்சுட்டு நம்ம வந்து ஈஸியாக கேன்சர் வருதா இல்லையான்னு முதல்லே கண்டுபிடிச்சிடலாம். எப்படி? ஃபஸ்ட்டு அன்யூஷுவல் ப்ளீடிங். எந்த இடத்துலையாவது ப்ளீடிங் வந்து வருது, திடீர்னு ப்ளீடிங் ஆகுது. ஃபார் எக்ஸாம்பிள் ஈரில் ப்ளீடிங் ஆகுது, இல்லைன்னா நகத்தில் ப்ளீடிங் ஆகுது, இது ஏதாவது ஒரு இடத்துல சீழ்மை வழியிறது, இது கொண்டு தெர் மே பி எ கேன்சர். ரெண்டு வந்து பவல் ஹேபிட். பவல் ஹேபிட்னா டெய்லி நம்ம என்ன பண்ணுறோம், காலையில் சாப்பிட்றோம், மதியானம் சாப்பிட்றோம், நைட்டு சாப்பிட்றோம், அடுத்த நாள் காலையில் டாய்லெட் போகிறோம், இது வந்து நார்மல். அதுவே இல்லாமல் டாய்லெட் சரியாக வராமல் இருக்கிறது, டெய்லி வந்து 4 இட்லி சாப்பிட்றோம், திடீர்னு 2 இட்லி தான் சாப்பிட முடியுது, இதெல்லாம் வந்து கேன்சரான அறிகுறி. நல்லா இட்லி நல்லா சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, திடீர்னு ஆகுனா இட்லி முழுங்க முடியாது, அது வந்து ஈசோஃபேகஸ்ன்னு சொல்லுவாங்க, உணவு குழாய், அதில் கேன்சர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. இதுவும் ஒரு இதுக்கு என்ன சொல்லுவாங்க, பவல் ஹேபிட். பவல் ஹேபிட் மாறிச்சுனாவே உங்களுக்கு வந்து கேன்சர் வர்றதுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். அப்புறம் சோர். சோர்னா ஏதாவது ஒரு புண்ணு ஆறாமல் இருக்கிறது, இது. அதுக்கப்புறம் காஃபு. அப்புறம் திடீர்னு வந்து தொண்டை பேசுகிற விதம் மாறுறது, தொண்டை கட்டிக்கிறது, இந்த மாதிரி வர தொண்டை கட்டிக்கிட்டா கோல்டு வந்து கட்டிக்கிட்டால் பரவாயில்ல, திடீர்னு வந்து கரகரன்னு பேசுகிறாங்க அப்படின்னு இருக்கும்போது உடனே கேன்சர் இருக்கான்னு பார்த்துக்கலாம், ஸ்கேன் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிக்கலாம், ரைட்? அப்புறம் திடீர்னு வெயிட் இறங்குறது, இது கூட ஒன் ஆஃப் த கேன்சர், கேன்சரோட அறிகுறி, ரைட்? அதுக்கப்புறம் ஏதாவது மறு எல்லார்கிட்டே இருக்கும், மறு இல்லைன்னா மச்சம் இருக்கும், இந்த மச்சம் வந்து திடீர்னு சேஞ்ச் ஆகும், கலர் மாறும், இல்லைன்னா வீங்க ஆரம்பிக்கும், இது கூட வந்து
ஒரு டைப் ஆஃப் சைன் ஃபார் த கேன்சர். அப்புறம் திக்கனிங், ஸ்கின் வந்து திக்காயிருது இல்லைன்னா எங்கேயாவது ஒரு கட்டிமை வர்றது, இது கூட சம் ஆஃப் த சைன். இந்த லெவல்லே போயிட்டு நீங்கள் பிளட் டெஸ்ட் பண்ணிக்கிட்டோ இல்லை ஸ்கேன் பண்ணிக்கிட்டோ ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா கேன்சர் இஸ் க்யூரபிள். இதுக்காக தான் இந்த 8 சைன்ஸ். சரி, ஸ்க்ரீனிங் டெஸ்ட். ஒருத்தருக்கு வந்து ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க, ஸ்மோக் பண்ணிகிட்ருக்காங்க, இவங்களுக்கு கேன்சர் இருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்கு என்ன தரமாக பண்ணுவாங்க, சிடி எடுக்கிறாங்க. இப்போல்லாம் லோ டோஸ் சிடின்னு எடுக்கிறாங்க. லோ டோஸ் சிடின்னா என்னென்னா, நல்லா இருக்கிறவங்க, நீங்கள் வந்து 20 வருஷமாக தம் அடிக்கிறீங்களா, சரி வாங்க உங்களுக்கு கேன்சர் இருக்கா பார்த்துடலாம், என்னென்னு பண்ணுவாங்க, சிடி போட்டு எடுத்து பார்ப்பாங்க. லங்கில் வந்து ரொம்ப ஏர்லியாக கேன்சர் இருந்தால் கண்டுபிடிச்சு. ப்ரெஸ்ட் கேன்சரை வந்து ஈஸியாக ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டில் கண்டுபிடிக்கலாம். நான் ரிப்பீட் பண்ணி சொல்கிறேன், ஒவ்வொரு லேடிஸும் 35 இல்லை 40 இயர்ஸ்க்கு அப்புறம் இருந்துனிங்கன்னா மேமோகிராஃபி டெஸ்ட்டு இயர்லி ஒன்ஸ் பண்ணிக்கணும். அதில் தப்பே இல்லை. அதில் பண்ணுறதுல என்னென்னா, கேன்சர் ஏர்லியாக இருந்தால் கண்டுபிடிச்சிடும், ரைட்டா? மேமோகிராஃபின்ற டெஸ்ட்டு எல்லா இடத்துலையும் கிடைக்குது, அரௌண்ட் 1000 to 2000 சார்ஜ் பண்ணுறாங்க. இதை வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை லேடிஸை பண்ணிக்க சொல்லுங்கள். ஏர்லியாக பண்ணும்போது கேன்சர் இஸ் ப்ரெஸ்ட் கேன்சர் இஸ் க்யூரபிள். ஈவன் ப்ரெஸ்ட்டே பார்த்தீங்கன்னா அப்பப்போ அவங்க வந்து லேடிஸ் வந்து வீட்டில் தனியாக இருக்கும்போது கண்ணாடியில் ப்ரெஸ்ட்டை வந்து அழுத்தி பார்த்து, தேர் ஆர் சம் சில்க் டெஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா, ஒரு லேடி வந்து கேன்சர் வந்து தயங்கி தயங்கி போய் டாக்டர்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி கேன்சர் இருக்குது. இன்னங்க இவ்வளோ லேட்டாக வந்து சொன்னீங்கன்னா நான் வந்து எனக்கு கூச்சமாக இருந்தது, அதால் நான் சொல்ல முடியல, அதனால தான் இப்போ வந்து சொன்னேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கேன்சர் வந்து ஸ்டேஜ் 3 கிட்ட போயிடுச்சு, அதுக்கப்புறம் காப்பாற்ற முடியாது. அதனால் செல்ஃப் டெஸ்டிங்னு ஒன்றே இருக்குது ப்ரெஸ்ட்டு கேன்சருக்கு, அதுவும் பண்ணிக்கலாம், ரைட்? அதுக்கப்புறம் யூட்ரஸ் கேன்சர். யூட்ரஸ் கேன்சருக்கு பார்த்தீங்கன்னா பேப் ஸ்மியர் டெஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குது. இந்த டெஸ்ட்டை வந்து சும்மாவே பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தரோட அம்மா வந்து ஒருத்தரோட ஒரு 40 வயசு ஒருத்தர் இருக்காங்க, ஒரு லேடி, ஒரு 50 வயசு லேடி இருக்காங்க, அவங்க அம்மா வந்து கேன்சரில் இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு வந்து ஒரு டவுட்டாக இருக்குது, ஓ நமக்கு கேன்சர் வருமா இல்லையான்னு. அப்போ என்ன பண்ணலாம், இவங்க போயிட்டு கைனகாலஜி டிபார்ட்மெண்ட்டில் போயிட்டு பேப் ஸ்மியர்னு ஒரு டெஸ்ட் இருக்குது, அந்த டெஸ்ட்டு பண்ணி பார்த்தா கேன்சர் பின்காலத்தில் வருமா இல்லையான்னு கூட கண்டுபிடிச்சிடலாம். ஈவன் அதுக்கு வேக்சினேஷன் கூட இருக்குது, 15 வயசுலேயே ஒரு வேக்சினேஷன் போட்டுடுறாங்க. அந்த வேக்சினேஷன் போட்டால் யூட்ரஸ் கேன்சரே வராது. இப்போ இது வரைக்கும் நம்ம இது பார்த்தது பார்த்தீங்கன்னா அடல்ட்டோட கேன்சர் இதெல்லாம் பார்த்தோம். ஸோ நம்மளோட மெயின் செகண்ட் தீம் பார்த்தீங்கன்னா சைல்டுஹுட் கேன்சர். சைல்டுஹுட் கேன்சர்னால் என்ன? 0 to 14 இயர்ஸ் ஏஜ் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க தான் சைல்டுஹுட் கேன்சர். சைல்டுஹுட் கேன்சரில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 டைப் ஆஃப் கேன்சர் வந்து ரொம்ப காமன். லுக்கீமியா, லுக்கீமியானா பிளட் கேன்சர். ரெண்டாவது வந்து பிரெயின் கேன்சர். இன்னொன்று வந்து லிம்ஃபோமா, லிம்ஃபோமான்றது ஒரு கேன்சர். அப்புறம் சாலிட் டியூமர் கட்டி வர்றது. அடுத்தது வந்து நியூரோ பிளாஸ்டோமா, ரைட், அந்த நர்வில் வர்றது. அடுத்தது வந்து வில்ம்ஸ் டியூமர், அது வந்து கிட்னியில் வர கேன்சர். இந்த மாதிரி கேன்சரில் பார்த்தீங்கன்னா நம்மளாதி நம்ம ஆசிய லயன்ஸ் கிளப் மெம்பர், ஆசிய லயன்ஸ் கிளப் சோஷியல் ஒர்க்கர், இவங்களுக்கு வந்து நம்ம எந்த சப்போர்ட்டும் பண்ண முடியாதுன்னு கிடையாது, எக்ஸப்ட் பிளட் கேன்சர். பிளட் கேன்சரில் மட்டும் நம்ம ஏதாவது ஒரு சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். அது எப்படின்றது நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு இப்போ புரிஞ்சுக்கணும், இந்த பிளட் கேன்சர் வந்து பிளட் கேன்சர்னா என்ன, ரைட்டா? டபிள்யூபிசின்னு ஒன்று இருக்கும். டபிள்யூபிசின்றது என்ன ஆகுன்னா நிறைய ப்ரொடியூஸ் ஆகிடும், நிறைய ப்ரொடியூஸ் ஆகிட்டு அதனால் என்ன ஆகும்னா மற்ற பிளட் செல்லெல்லாம் குறைய ஆரம்பிச்சு, பிளேட்லெட்டு, ஆர்பிசி. இந்த பிளட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய செல் இருக்குது, ஒயிட் செல்லுன்னு இருக்குது, ரெட் செல்லுன்னு இருக்குது, பிளேட்லெட்டுன்னு இருக்குது. இதில் வந்து ஒயிட் செல் மட்டும் நிறைய ப்ரொடியூஸ் ஆகிட்டு மற்ற செல்லோட எல்லாம் வீக் ஆகிடும். இதனால் என்ன ஆகும்னா பிளட்டு கிளாட் ஆகாது, பிளட்டு வந்து லீக் ஆக ஆரம்பிக்கும், மூக்கில் ரத்தம் வரும், பல்லில் ரத்தம் வரும், கண்ணில் ரத்தம் வரும், இதெல்லாம் வரும். ஆனால் இந்த மாதிரி ஏர்லி இந்த சைல்டுஹுட் கேன்சரை பார்த்தீங்கன்னா கூட இதை வந்து நீங்கள் வந்து ஈஸியாக சீக்கிரமாகவே கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னா அதுக்கு வந்து லேடி பேர்ட்ஸ் அப்படின்னு ஒரு டெக்னிக் இருக்குது. லேடி பேர்ட்ஸ்னு என்ன அர்த்தம்னா, நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. ஆ, இங்கே பாருங்கள், எல் குழந்தைங்களுக்கு ஏர்லியாக கேன்சர் வரப்போகிறதுன்ற நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கலாம்? ஒன்று வந்து லாஸ் ஆஃப் வெயிட், எல் வெயிட் குறையிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ரெண்டு வந்து அப்பியரன்ஸ், வயிறு வீங்கி இருக்கிறது அந்த மாதிரி, அந்த ஷேப் மாறுறது. டிஸ்கம்ஃபர்ட், ஒரு மாதிரி பெயின் இருக்குதுன்னு சொல்கிறது, இல்லை நொண்டி நொண்டி நடக்கிறது, ரைட்? அப்புறம் ப்ளீடிங், ரைட், யூரினில் ப்ளீடிங் வர்றது, ரைட், ஸ்கின்லலாம் தடுப்பு,
தடிப்பு வர்றது அதெல்லாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்வெல்லிங், அடுத்தது டிஸ்டர்பன்ஸ் இன் விஷன், கண்ணு வந்து நேராக தான் நல்லா பார்த்துட்டு இருப்பாங்க, திடீர்னு ஒன்றரை கண்ணாயிடும், ஸ்குவிண்ட்னு சொல்லுவாங்க, ஒன்றரை கண்ணாயிடும், இப்படி பார்க்க ஆரம்பிப்பாங்க. இது ஒரு ஸ்டைனு, நீங்கள் அவங்களுக்கெல்லாம் உடனே வந்து ஸ்கேன் எடுத்து பார்க்கணும், பார்த்தா ஏதாவது ப்ராப்ளம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கும். திடீர் திடீர் நிறைய டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகிறது, வேத்து கொட்டுறது, இதெல்லாம் கூட. இரிட்டபிலிட்டி, இரிட்டபிலிட்டினா ஒரே சின்ன குழந்தைங்களே வந்து டென்ஷனாக இருக்கும், ஒரு மாதிரி ஸ்டெடி இல்லாமல் இருக்கும், அந்த மாதிரி இருந்தால் கூட தேர் வில் பி அ சான்சஸ் ஆஃப் எனி கேன்சர் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கும். ஓகே, நம்ம திரும்ப இப்போது பிளட் கேன்சருக்கு வருவோம். பிளட் கேன்சர்னு என்னென்னா, இந்த இல்லை ஜெனட்டிக் மெட்டீரியல் டிஎன்ஏன்னு இருக்கும், அதில் சேஞ்ச் ஆகும்போது என்னாகுன்னா பிளட் செல்ஸ் வந்து ப்ரொடியூஸ் ஆகிறது வந்து அன்யூஷுவலாக ப்ரொடியூஸ் ஆகும், அது ப்ரொடியூஸ் ஆகிறதும் இம்மெச்சூராக இருக்கும், இதனால் என்ன ஆகும்னா ப்ளீட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. இதுக்காக என்ன பண்ணுறாங்க, பார்த்தீங்கன்னா ரேடியேஷன் ட்ரீட்மெண்ட்டுன்னு கொடுப்பாங்க, ரைட். ரேடியேஷன் ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது என்னாங்கன்னா பிளட்டில் இருக்கிற பிளேட்லெட்னு சொல்லுவாங்க, அந்த நம்பர்ஸ் குறைஞ்சிரும். பிளேட்லெட் குறைஞ்சாவே என்ன தெரியுமா ஆகும், உங்களுக்கு வந்து ப்ளீடிங் நிற்காது, இந்த மாதிரி ஸ்கின் தடுப்பு இதுமாதிரிலாம் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ சோஷியல் ஒர்க்கரை நம்ம என்ன பண்ணலாம், பிளேட்லெட்டை டொனேட் பண்ணலாம். ஸோ சைல்டுஹுட் கேன்சரை பொறுத்தவரையிலும் சோஷியல் ஒர்க்கரை நம்ம என்ன பண்ணலான்னா பிளேட்லெட்டை டொனேட் பண்ணலாம். பிளேட்லெட்டுனா என்ன, பிளேட்லெட்டுன்றது ஒரு சின்ன சின்ன துகள் மாதிரி இருக்கும், இதில் இதில் வந்து பிளட்டில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா 1 lakh to 1.5 lakhs to 4.5 lakhs இருக்கணும். ஆனால் இந்த கீமோதெரப்பி ரேடியேஷனில் இந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா இது நம்பர்ஸ் குறைஞ்சிடுது. நம்பர்ஸ் குறைய குறைய ஈவன் அரௌண்ட் 10,000 கிட்ட போகும்போது ப்ளீடிங் நிறைய ஆகிட்டு பேஷண்ட்டு இறந்து போகிற சான்ஸ் இருக்குது. அதனால் வந்து பிளேட்லெட்டை ட்ரான்ஸ்ஃபியூட் பண்ணுவாங்க, ட்ரான்ஸ்ஃபியூஷனை பிளேட்லெட்டை ரத்தம் மாதிரி கொடுப்பாங்க. ஸோ நம்ம வந்து அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்திங்கன்னா விட்டமின் கேன்னு ஒன்று இருக்குது, அந்த இன்ஜெக்ஷன் கொடுக்கலாம், இல்லைனா செசம் ஆலிவ் ஆயில் கொடுக்கலாம், இல்லைனா பப்பாயா லீஃப் கொடுக்கலாம், அதுவும் இல்லைனா டொனேட் பண்ணுற பிளேட்லெட்டை அவங்களுக்கு இன்ஃபியூஸ் பண்ணலாம். சரியா, இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஒரு 7 days ஒன்ஸு நீங்கள் வந்து டொனேட் பண்ணலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு வாட்டி இன்றைக்கி டொனேட் பண்ணேன்னா மண்டே டொனேட் பண்ண வச்சுக்கோங்க, இன்னொரு நெக்ஸ்ட் மண்டே கூட நீங்கள் டொனேட் பண்ணலாம். ஸோ ரெகுலராக நீங்கள் டொனேட் பண்ணலாம். இது டொனேட் பண்ணுறதால நீங்கள் வந்து நிறைய சைல்டை வந்து சேவ் பண்ணுறீங்க. யார் டொனேட் பண்ணலாம், 18 to 50 years வரைக்கும் இருக்கிறவங்க இதை ஈஸியாக டொனேட் பண்ணலாம், 55 kg அதிகமாக இருக்கவங்க தான் டொனேட் பண்ணலாம். ஆஸ்பிரின்னு ஒன்று இருக்குது, இந்த ஹார்ட் அட்டாக் இருக்கிறதுக்காக சாப்பிடுவாங்க, அந்த ஆஸ்பிரினை வந்து ஒரு 2-3 நாள் சாப்பிடாமல் இருக்கணும் இந்த டொனேட் பண்ணும்போது. ஓகே, இப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இது சொல்கிறேன். ரீசெண்டாக நான் ஒரு டாக்டரோட வீடியோ பார்த்தேன், ஜபா சிங், இது ஒரு ஆங்காலஜிஸ்ட், யூடியூப்பில் கூட அவரோட வீடியோ இருக்குது, கொஞ்சம் படித்து பார்த்து பாருங்கள். அவர் என்ன சொல்கிறாருன்னா கருஞ்சீரகம், கருஞ்சீரகமே ஆக்சுவலாக பெஸ்ட் மெடிசன் ஃபார் கேன்சர், நாட் ஓன்லி கேன்சர் ஈவன் சுகரு கூட கொடுக்கலாம். ஒன்றுமே இல்லை, கருஞ்சீரகத்தை வந்து ஒரு டம்ளரில் ஒரு ஸ்பூன் வந்து போட்டு வச்சுருங்க, அடுத்த நாள் காலையில் அதை குடிச்சிருங்க, இது குடித்தாவே பெஸ்ட்டு ப்ரிவென்ஷன் ஃபார் கேன்சர். மஞ்சள் வந்து சாப்பாட்டில் நிறைய சேர்த்துக்கணும், இது சேர்த்துக்கிட்டாலே உங்களுக்கு வந்து கேன்சர் வந்து வராது சான்ஸ். திராட்சையில் பார்த்தீங்கன்னா கொட்டையோடு இருக்குது பாருங்கள், அந்த திராட்சை தான் நல்லது. கொட்டை இல்லாமல் இருக்குல்ல, சீட்லெஸ்ஸை சாப்பிடவே கூடாது, ஏன்னா அதுக்குள்ளே கெமிக்கல் இருக்கும், அதனால் சாப்பிட்றதால கேன்சர் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது, ரைட்டா. அப்புறம் டைம்லி ஃபுட்டு, இப்போல்லாம் என்ன பண்ணுறோம், டெய்லி டிவி பார்க்குறோம், சீரியல் பார்க்குறோம், சீரியல் பார்த்துட்டு டெய்லி நைட்டு 10 to 11 o'clock போய் சாப்பிட போகிறோம், 11 o'clock சாப்பிட்டு 11:30 படுத்துடுறோம். இந்த மாதிரி படுக்கும்போது என்ன ஆகுதுன்னா இந்த சாப்பிட்ட சாப்பாடு ஆசிட் எல்லாம் ரிஃப்ளெக்ஸாக வெளியே வருது. இந்த மாதிரி ரிஃப்ளெக்ஸாக வெளியே வரும்போது உணவு குழாய் இருக்குது இல்லையா, அதில் கேன்சர் வரதுக்கு சான்ஸ் இருக்கும். ஸோ 8 o'clock சாப்பிட்ணும், 10 o'clock படுக்கணும், இந்த மாதிரி ப்ராக்டிஸ் வச்சுட்டிங்கன்னா ஈசோஃபேகஸ் கேன்சரை ஸ்டாப் பண்ணலாம், ப்ரிவெண்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு தக்காளி வந்து அவ்வளோ நல்லது, ஜென்ஸு ப்ராஸ்டேட் கேன்சர்னு ஒன்று வருது, இவங்களுக்கு வந்து தக்காளி சாப்பிட்றது அவ்வளோ, டெய்லி 2 தக்காளி சாப்பிட்டிங்கன்னா ப்ராஸ்டேட் கேன்சர் வரவே வராது, ரைட்டா.
very much good for the preventive of cancer. மைதா, மைதாவில் வந்து ஒன்றுமே கிடையாது, ஃபைபரே இல்லை. கோதுமை சாப்பிட்லாம், இல்லைனா பீன்ஸ் இந்த மாதிரி காய்கறிலாம் சாப்பிட்லாம். மைதாவை வந்து முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணணும், ரைட்டா? அடுத்தது வேக்சின். கர்ப்பப்பை கேன்சருக்கு வேக்சின் இருக்குது. ஐ ரிப்பீட், கர்ப்பப்பை கேன்சருக்கு வேக்சின் இருக்குது. 15 வயசுலேயே போட்டால் கேன்சர் வராது. யாராவது கேன்சர் வந்த ஹிஸ்ட்ரி இருந்ததுன்னா அவங்களை கூப்பிட்டு போயிட்டு கைனகாலஜி டிபார்ட்மெண்ட்டில் போட சொல்லுங்கள். இட் வில் பி வெரி ஹெல்ப்ஃபுல். ஓகே, இப்போ வந்து டேக் ஹோம் மெசேஜ். இவ்வளோ நேரம் நான் பேசினதை கேட்டிருப்பீங்க. நீங்கள் உங்களுக்குள்ள கடைசியாக மனசுக்குள்ளே எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு 10 பாயிண்ட் சொல்கிறேன். இதை மட்டும் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், கேன்சரை அவாய்ட் பண்ணலாம், கேன்சரை ப்ரிவெண்ட் பண்ணலாம். ஃபஸ்ட், அவாய்ட் ஸ்மோக்கிங். ஸ்மோக்கிங் பண்ணிட்டு இருந்தால் இன்றைக்கி சொல்கிறேன், டச் வுட், இன்றைக்கே நிறுத்துறீங்க, ரைட்? டுபாக்கோ, சீவிங், பான் மசாலா போட்டிருந்தா ஸ்டாப், டோட்டலி ஸ்டாப். யார் கொடுத்தாலும் நோ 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 தான், ரைட்டா? ரெண்டாவது, மோர் எக்ஸசைஸ், ஓகே, லெஸ் வெயிட். அப்புறம் குட் ஃபுட் ஹேபிட். ஃபுட்டில் பார்த்தீங்கன்னா ஜங்க் ஃபுட்டு, மைதா, இதெல்லாம் ஸ்டாப் பண்ணிடுங்க. ஸ்டாப்பில் கொஞ்சம் குறைச்சிக்கங்க. மோர் ஃபைபர் ஃபுட், ரைட்? அப்புறம் ரெடியூஸ் த ரெட் மீட். ரெட் மீட்னா மட்டன், சிக்கன், அப்புறம் வஞ்சிர மீன், இது மூணுமே ரெட் மீட், அதை குறைச்சிக்கணும். ஸ்பைசி ஃபுட்டை, ஸ்பைசி ஃபுட்டை குறைச்சிக்கணும். ப்ரீத் ஹெல்த்தியர். நல்ல இதில் இருக்கிற இடமா உட்காருங்க. க்ளோஸ்ட் இருக்கிற இடத்துல, புகை நிறைய இருக்கிற இடத்துல உட்காராதீங்க. டூ வீலர் ஓட்டிங்கன்னா, காரில் போனீங்கன்னா ஏசியை போட்டுட்டு போங்க. ஏசியை ஏசியை குறைக்கணுன்றதுக்காக, காசு சேவ் பண்ணுறதுக்காக ஏசி விண்டோவை திறந்து விட்டுட்டு டிராஃபிக்கில் நிற்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்குள்ளே வந்து ஏர் உள்ளே போயிட்டு கேன்சர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. காரில் போனீங்கன்னா டிராஃபிக்கில் இருக்கும்போது முக்கியமாக ஏசியை போட்டுட்டு உட்காருங்க, ரைட்? ஸ்க்ரீனிங் டெஸ்ட். வருஷத்துக்கு ஒரு தடவை எந்த ஜென்ஸ் இருந்தாலும் ஒரு எக்ஸ்ரே டெஸ்ட் எடுத்துக்கோங்க, ரைட்? லேடியாக இருந்தால் ஒரு மேமோகிராஃபி டெஸ்ட்டு எடுத்துக்கோங்க, ரைட்? முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஹெல்த் செக்அப் பண்ணிக்கோங்க. ஒரு 2 இயர்ஸ் ஒன்ஸு 3 இயர்ஸ் ஒன்ஸு ஒரு ஹெல்த் செக்அப் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக சைல்டுஹுட் கேன்சருக்கு வரும்போது டொனேட் பிளேட்லெட். தேங்க்யூ, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Now there is a question session.